guys, welcome back to Jivish channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வாட் இஸ் இன்சைட் அவர் ஃப்ரிட்ஜ். ஸோ இது வந்து ட்ரிபிள் டோர் ஃப்ரிட்ஜ். இதில் வந்து 3 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. மேலே இருக்கிறது ஃப்ரீசர் அண்ட் மிடில் இருக்கிறது வந்து நார்மலாக எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்கான ஒரு கம்பார்ட்மெண்ட் அண்ட் லாஸ்ட்டில் இருக்கிறது வந்து வெஜிடபிள்ஸ்க்கான கம்பார்ட்மெண்ட். ஃபஸ்ட் நம்ம மிட் கம்பார்ட்மெண்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இந்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்து 4 ரேக்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ரேக்கில் வந்து இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாமே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அண்ட் இந்த பாக்ஸ் வந்து நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த பாக்ஸோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இந்த பாக்ஸில் பாருங்கள் கீழே ஒரு ஒயிட் கலரில் இருக்குல்ல, ஸோ இது வந்து நம்ம வைக்கிற அந்த பச்சை மிளகாய் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி கீழே அனுப்பிடும். ஸோ நம்ம வைக்கிற அந்த புதினா, கொத்தமல்லி எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், தண்ணி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் இந்த ரேக்கில் வந்து வீட் பிரெட், அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸ் அதெல்லாமே வச்சுருக்கேன். இந்த ரேக்கில் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். ஓப்பன் ட்ரேயில் வச்சு தான் வச்சுருக்கேன். ஜிஞ்சர் பேஸ்ட் அதெல்லாமே வச்சுருக்கேன். அண்ட் மேலே இருக்க ரேக்கில் வந்து வெத்தலை வச்சுருக்கேன். வீட்டில் குழந்தைங்க இருந்தால் வந்து கோல்டாக இருந்தால் தைலத்தை அதில் அப்ளை பண்ணி லைட்டாக ஹீட் பண்ணி வைப்பாங்க, ஸோ அதுக்காக. அண்ட் இதில் வந்து பால்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இந்த சைடில் வந்து ஐஸ்கிரீம் மிக்ஸ், அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர், சாட் மசாலாஸ் இதெல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து ட்ரை கிரேப்ஸ். இது வந்து ஓஆர்எஸ், அந்த டீஹைட்ரேட்காக குடிப்போம்ல, ஸோ அது. அண்ட் இதில் வந்து சாஃப்ரான், அதுக்கப்புறம் ஹோம்மேட் டோனர் அதெல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எசென்ஷியல் ஆயில், அதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் இதெல்லாமே இருக்குது. அண்ட் இது வந்து பாதாம் பிசன். நம்மளுக்கு ரொம்ப ஹீட் ஆகிடுச்சின்னா இதை நைட்டு ஊற வச்சு ஐஸ்கிரீமில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து நம்ம பீஸா அதெல்லாம் வாங்கினா அதுக்கு வர அந்த ஒரிகானோ, அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாமே இருக்குது. க்ரீன் டீ பேக் இதெல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இந்த சைடில் பீனட் பட்டர், டொமேட்டோ கெச்சப், அதுக்கப்புறம் சாக்கோ சிரப் இதெல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நன்னாரி சர்பத். ஸோ வெயில் காலம் வந்துச்சு, கண்டிப்பாக நன்னாரி சர்பத் இருக்கணும். ஸோ நம்ம இந்த கம்பார்ட்மெண்ட் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மேலே. அண்ட் இது வந்து ஃப்ரீசருக்கான ஒரு கம்பார்ட்மெண்ட். இது ஃபுல்லாகவே வந்து ஃப்ரோசன் ஃபுட்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு இது தான். ஸோ இது வந்து ஐஸ்கிரீம் ட்ரே. அண்ட் இதில் வந்து ஐஸ்கிரீம், சாக்லேட்ஸ் இதெல்லாமே வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து ஐஸ் க்யூப் மேக்கர். ஸோ ஜஸ்ட் நம்ம இதை ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஐஸ் க்யூப்ஸ் எல்லாமே வந்து இந்த கண்ணாடி பாக்ஸில் ஸ்டோர் ஆகிடும். நம்ம இங்கேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த ட்ரேயில் நான் சீஸ், அதுக்கப்புறம் பன்னீர், பட்டர் இதெல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து கஸ்டர்ட் பவுடர், அதுக்கப்புறம் சாக்லேட்ஸ் அதெல்லாமே வச்சுருக்கேன். இது வந்து யாருன்னா குட்டி பசங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு தரத்துக்காக இந்த குட்டி குட்டி சாக்லேட்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ இந்த சைடில் வந்து மசாலாஸ், ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருந்த மசாலாஸ் எல்லாமே வந்து இந்த பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரீசருக்கான கம்பார்ட்மெண்ட்ஸ் நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வெஜிடபிள் கம்பார்ட்மெண்ட்ஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் லாஸ்ட் கம்பார்ட்மெண்ட். வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நான் புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் ஸ்டோர் பண்ணேன். அதே கண்டெய்னரில் தான் பீன்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு தக்காளியும் வந்து அதே கண்டெய்னரில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ நிறைய வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா தக்காளி மேலே அது படும்போது தக்காளி வந்து நசுங்கிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதனால் அது அப்படியே பேக்கெட்டோடு அப்படியே வச்சுட்டேன். இது வந்து உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் குக்கும்பர். ஸோ வெஜிடபிள் கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஸோ ஃப்ரிட்ஜ் டூர் முடிஞ்சாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஜிவிஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை பார்க்குறேன். until then bye bye from Ilekya. Thank you.